என்ன ஒரு க்யூட்டான கஸ்டமைஸ்டு பிக்கி பேங்க்ல அதாங்க. இது ஜஸ்ட் ஒரு பிக்கி பேங்க் இல்லை, உங்கள் டெய்லி சேவிங்க்கு மோட்டிவேஷனாக இருக்கும். காயின் போட்டிருக்கும் போது உங்கள் நேமை பார்த்தா ஒரு ப்ரௌட் ஃபீல் கிடைக்கும். கரெக்டு தாங்க, நானும் சேவிங் பண்ணுறேன்னு ஃபீலிங் கிராட்டிடியூடாக இருக்கும். உங்களுக்காகவே ப்ரீமியம் குவாலிட்டி உடனில் இதை நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இது கிட்ஸுக்கும் அடல்ட்டுக்கும் சூப்பர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்த்டே கிஃப்டாக கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்மைல் பண்ணிடுவாங்க. கிட்ஸுக்கு ஃபஸ்ட்டு சேவிங் பாக்ஸாக கிஃப்ட் பண்ணுங்கள், லைஃப் லாங் மெமரியாக வச்சுப்பாங்க. மாசாக சொல்லணும்னா இது லுக்கில் கிளாஸி, பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல், கிஃப்ட்டுக்கு மீனிங்ஃபுல்லுங்க. உங்கள் நேமில் இவ்வளோ ஸ்டைலாக என்க்ரீட் பண்ண முடியுமா? அப்போ ஏன் இன்னும் வெயிட் பண்ணுறீங்க? உடனே கிஃப்ட் வச்சுக்குவாங்க. இல்லைனா ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.